भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वरूपकथा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिंधु दीनबन्धु नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாரும் हरे हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे राम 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 हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण हरे कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे हरे। हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ओम तत्सत। स्टार्ट करो। ओके मत जगन्नाथ नेत्र दिया साबे नाचे गाया कीर्तनिया साबे प्रभु पाछे पाछे आया। जगन्नाथ जगन्नाथ नेत्र दिया सबे नाचे गाया कीर्तनिय सागा प्रभु பாச்சே பச்சையாயா. மொழிபெயர்ப்பு. ஜெகநாதர் பகவான் ஜெகநாதரின் முன் இருந்த பக்தர்கள் அனைவரும் நடனமாடியும் பாடியும் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அனைவரும் அவரையே பார்த்து கொண்டிருந்தனர். பின்னர் சைத்தன்ய மகாபிரபு சங்கீர்த்தன கலைஞர்களுடன் ஊர்வலத்தின் இறுதிக்கு சென்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்புறம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து கடைசியில வந்து சங்கீர்த்தன் பெர்ஃபார்ம் பண்றாரு. ஸோ பேசிக்கலி என்ன ரத்தம் ஆட ஆரம்பிச்சிச்சு. எதனால நம்ம சைத்தன்யா ஆடுறத பார்த்து அவரால் தாங்கவே முடியாம ஜெகநாத்தே கிளம்பிட்டாரு. ஸோ இதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ அதுதான் இங்க சொல்றாங்க. ஜெகநாத்தை வந்து இங்க இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெகநாத்தோட இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க புகழ். ஸோ இப்போ வந்து ஆடுறச்சு என்ன ஆச்சு, அவர் எல்லாருமே வந்து ஜெகநாத்தை பார்த்துக்கிட்டே தான் போறாங்க, ஆடுறாங்களே தவிர நம்ம கூட அதானே பண்ணுவோம். ரத யாத்திரால வந்து எல்லாம் வந்து நம்ம கண்கள் எல்லாம் கிருஷ்ணரை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். பின்னாடி ரத்தத்துல ஜெகநாத் சுபத்ரா பலதேவ பார்த்துக்கொண்டே இருக்கும். அதே மாதிரிதான் இவங்களும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு. ஜெகநாதே மங்க பிரபு நயன ஹிருதயா ஸ்ரீ ஹஸ்த யுகே காரே கீதேர அபிநயா. ஜகநாதே மக்க பிரபு நயன ஹிருதயா ஸ்ரீஹஸ்தே யுகே கரே கீதேர அபிநயா. மொழிபெயர்ப்பு. பகவான் ஜெகநாதரின் முழுமையாக மூழ்கி இருந்த அவரது கண்களும் மனமும் சைத்தன்ய மகாபிரபு தனது 2 கரங்களால் பாடலின் நாடகத்தை இசைக்க தொடங்கினார். ஹரே கிருஷ்ண. அவர் என்னன்னா ஃபுல்லா அவ்வளோ இதுல இருக்காரு. அவரு கண்ணு எல்லாமே அவர் அதையே நினைச்சிட்டு இருக்காச்சு. சைத்தன்ய பிரபு வந்து இப்ப வந்து அந்த பாட்டு எல்லாமே பாட ஆரம்பிச்சாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதாவது ஒரு செகண்ட் வாய்ஸ் கேட்கல. யார் அது பேக்ரவுண்ட் கொஞ்சம் தயவு செஞ்சு மியூட். மத்திய அரசு கடந்த 10 வருட
விதங்களாக மிக சிறந்த முறையில गौरयादि पांचे चाले श्यामा हाया स्थिरा गौरा आगे चाले श्यामा चाले धीरे धीरा गौरयाति पाचे काले श्यामा हाया स्थिरा गौर आके काले श्यामा काले धीरे धीरे மொழிபெயர்ப்பு. சைத்தன்ய மகாபிரபு நாடகத்தனமாக பாடலை இயற்றும் போது சில சமயங்களில் ஊர்வலத்தில் அவர் பின்தங்குவார். அது போன்ற சமயங்களில் பகவான் ஜெகநாதர் நின்று விடுவார். சைத்தன்ய மகாபிரபு மீண்டும் முன்னோக்கி சென்ற போது பகவான் ஜெகநாதரின் தேர் மெதுவாக மீண்டும் புறப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்படி இருக்குன்னா, அதாவது அவர் வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து அவர் பாடுறது மட்டும் இல்லாம அந்த டிராமா ஃபார்ம்ல எனாக்ட் பண்றச்சே என்ன ஆகும்னா, அவர் பின்னாடி இருப்பாரு, நின்று போயிடுவார்ல. நம்மனா அப்ப வந்து ஜெகநாத்தும் நின்று போயிடுறாரு. இதுதான் அவரோட மகிமை அப்படின்னு. அவரும் நின்று போயிட்டு எப்போ ஸ்டார்ட் பண்றாரு, சைத்தன்யா மகாபிரபு மறுபடியும் இவர் ஸ்டார்ட் பண்றாருல்ல, அப்பதான் இவரும் ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதுதான், அதாவது சைத்தன்யாவுக்கு நின்று நின்று போறாரு ஜெகநாத் அவரை பார்க்கணும் அப்படின்னு. இத வந்து நம்ம சொல்றாங்க. हरे कृष्ण। ए माता गौर श्यामे दोते ताए ला तेली स्वर ते श्यामेरा राके गौर महाबली ये मद गौर श्यामे दोहे दे तेलाडे பலி இவ்வாறாக ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுக்கு பகவான் ஜெகநாதருக்கும் இடையில் யார் முன்னே செல்கிறார் என்பதில் ஒரு வகையான போட்டி இருந்தது. ஆயினும் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு மிகவும் பலமானவராக இருந்ததால் அவர் பகவான் ஜெகநாதரை ரதத்தில் காத்திருக்க செய்தார். பொருளுரை. தமது அனுபாஷ்ய உரையில் ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் சைதன்ய மகாபிரபுவின் பரவசத்தினை பின்வருமாறு விவரிக்கின்றார். நந்த மகாராஜனின் மகனான ஸ்ரீ கிருஷ்ணர் விருந்தாவன கோபியர்களின் சங்கத்தினை கைவிட்ட பின்னர் தமது துவாரகா லீலைகளில் ஈடுபட்டார். கிருஷ்ணர் தமது சகோதரர் சகோதரி மற்றும் துவாரகையை சேர்ந்த இதர பக்தர்களுடன் இணைந்து குருச்சேத்திற்கு சென்ற போது அங்கே அவர் விருந்தாவன வாசிகளை மீண்டும் சந்தித்தார். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ராதா பாவத்யுரி சுவலிதா, அதாவது கிருஷ்ணரை புரிந்து கொள்வதற்காக ஸ்ரீமதி ராதாராணியின் பாவத்தை ஏற்றுள்ள கிருஷ்ணா. எனவே இங்கே பகவான் ஜெகன் தேவர் கிருஷ்ணராகவும் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஸ்ரீமதி ராதாராணியாகவும் இருந்தனர். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பகவான் ஜெகநாதரை குண்டிசா கோயிலுக்கு அழைத்து செல்லும் செயல் ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணரை விருந்தாவனத்திற்கும் அழைத்து சென்றதை ஒத்ததாகும். ஸ்ரீசேத்திரம் எனப்படும் ஜெகநாதபுரிக்கு கிருஷ்ணர் பரம ஐஸ்வர்யத்தினை அனுபவிக்கும் துவாரகையை ஆக கருதப்படுகிறது. ஆனால் அவர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவினால் எளிய கிராமமான விருந்தாவனத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார். விருந்தாவனத்தில் வசிப்பவர்கள் கிருஷ்ணருக்கான பரவச அன்பில் மூழ்கியுள்ளனர். ஸ்ரீசேத்திரமான ஐஸ்வர்ய லீலைகளுக்கான இடமாகும். விருந்தாவனமோ மாதுரிய லீலைகளுக்கான இடமாகும். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ரதத்திற்கு பின்னால் வரும்போது அது பகவான் ஜெகநாதர் கிருஷ்ணர் விருந்தாவன வாசிகளை மறந்துவிட்டதை காட்டுகிறது. ஆயினும் கிருஷ்ணர் விருந்தாவன வாசிகளை புறக்கணித்ததை போல தோன்றினாலும் உண்மையில் அவரால் அவர்களை மறக்க இயலவில்லை. இவ்வாறாக தமது ஐஸ்வர்யம் பொருந்திய ரத யாத்திரையில் அவர் விருந்தாவனத்திற்கு திரும்பி கொண்டிருந்தார். ஸ்ரீமதி ராதாராணியின் பாவத்தில் இருந்த ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு விருந்தாவன வாசிகளை பகவான் இன்னும் நினைவில் இருக்கின்றனரா என்பதை சோதித்தார். சைதன்ய மகாபிரபு ரதத்திற்கு பின்னால் சென்ற போது சாசாத் கிருஷ்ணரான ஜெகன்தேவர் ஸ்ரீமதி ராதாராணியின் மனதினை புரிந்து கொண்டார். எனவே ஜெகநாதர் சில நேரங்களில் சைதன்ய மகாபிரபுவின் நடனத்திற்கு பின்னே நிற்பார். அதன் மூலமாக தாம் மறக்கவில்லை என்பதை ஸ்ரீமதி ராதாராணிக்கு சுட்டிக்காட்டுகிறார். இவ்வாறாக பகவான் ஜெகநாதர் தமது ரதத்தில் முன்னோக்கி செல்வார். சில நேரங்களில் நின்றபடி அப்படியே காத்திருப்பார். இதன் மூலமாக ஸ்ரீமதி ராதாராணியின் பரவசம் இல்லாவிடில் நம்மால் திருப்தியை உணர முடியாது என்பதை பகவான் ஜெகநாதர் ஒப்புக்கொண்டார். ஜெகநாதர் அவ்வாறு காத்திருக்கையில் கௌர சுந்தரரான ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு
ஸ்ரீமதி ராதாராணியின் பாவத்தில் உடனடியாக கிருஷ்ணரை நோக்கி முன்னே வருவார். அச்சமயங்களில் பகவான் ஜெகநாதர் மிகவும் மெதுவாக முன்னோக்கி செல்ல தொடங்குவார். போட்டியான பரிமாற்றங்கள் அனைத்தும் கிருஷ்ணருக்கும் ராதாராணிக்கும் இடையிலேன அன்பு பரிமாற்றத்தின் பகுதிகளாகும். ஜெகநாதரின் மீதான சைதன்ய மகாபிரபுவின் பரவசத்திற்கு ஸ்ரீமதி ராதாராணியின் மீதான ஜெகநாதரின் பரவசத்திற்கும் இடையில் நிகழ்ந்த போட்டியில் சைதன்ய மகாபிரபு வெற்றி பெற்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து யார் வெற்றி அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இம்பார்ட்டன்ட் பாவம் என்னன்னா, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாக்கும் நம்ம ஜெகநாத் பிரபுக்கும் நடக்கிற போட்டி தான் நம்ம பார்க்கணும். ஆனா உண்மையா பார்த்தா இந்த போட்டி வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யான்றவர் யாரோட ரூபம், யாரோட பாவத்தை எடுத்திருக்காரு? ராதாராணி ராதாராணியினுடைய பாவம் மாதாஜி. ராதாராணி. சோ நம்மளுக்கு கிளியரா தெரியுது ராதாராணியோட பாவத்தை அவர் எடுத்திருக்காரு. அப்போ ராதாராணியோட பாவத்தை எடுக்கிறது இப்போ நடக்கிற காம்படிஷன் சொல்றதோ இந்த சண்டை சொல்றீங்களோ எப்படி வேணா வச்சுக்கலாம், இல்ல அது விளையாடுன்னு சொன்னாலும் இது ரெண்டு பேருக்கும் நடக்கிற போட்டியா இருக்கு. அப்படின்னா இது ஏன் வெளிப்படுறாங்கன்னா அவங்களுக்குள்ள போட்டி இல்லை. ஆனா கிருஷ்ணர் வந்து எப்பவுமே வந்து ராதாராணின்றத பக்கத்துல வச்சீங்கன்னா டிவோட்டிஸில் தாசா அப்படின்றத அவரையே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது. இப்போ ஹையஸ்ட் டிவோட்டி ராதாராணி, ஹையஸ்ட் டிவோட்டி ராதாராணி. ஏன்னா எப்பவுமே அவங்க நினைக்கிறது அந்த பாவம். அதனால அந்த ஹையஸ்ட் டிவோட்டிக்கோசம் கிருஷ்ணரும் காத்து இருக்கிறாருன்றதா இந்த ரதையோட மகிமை. ஏன்னா பாத்தீங்கன்னா ஏன் ஜெகநாத் நிக்கிறாரு? சைத்தன்யா அதாவது ராதா பாவ துய்தி சுவத் கீதா அப்படின்னா ராதாராணியோட பாவத்தை தெரிஞ்சுக்கணும்ன்றதால கிருஷ்ணர் சைத்தன்யா வடிவத்தை எடுத்ததால இந்த பர்டிகுலர் பாஸ்ட் டைம்ல இது என்ன கேரக்டரா ஸ்வாப் ஆகுதுன்னா, இவர் வந்து ராதாராணியாவும் கிருஷ்ணர் வந்து ஜெகநாதனுமாவும் எடுக்கிறாங்க பாவம். அதனாலதான் அவங்களோட எக்ஸ்டசி பரவச நிலை ரொம்ப ஹையா இருக்கு. இப்போ இப்படி இருக்கச்சு அவர் சைத்தன்யா மாப்பிள்ளை எந்த காரணத்துல நின்றாலும் ராதாராணி நிக்கிற மாதிரி. அதனால ஜெகநாத்தோட ரதையும் நிக்கிறது. அவங்க மூவ் ஆகுது. இதுல இருந்து என்ன தெரியுது? இங்க இருக்கிற ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிசிக்கல் பவரை குறிக்கல, அவரோட பக்தியின் பவரை குறிக்கிறது. இப்போ துவாரகால இருக்கிறது வந்து ஐஸ்வர்ய லீலா. அங்க இருக்கிறச்சே இங்க இருக்கிற ஞாபகமே இல்லாத மாதிரி அவருக்கு தெரியுது. ஏன்னா கோபிகளா அவர் விட்டுறாருன்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது ஒரு 10 வயசு 10 years 8 months அப்பதான் அவர் கிளம்பி போறாரு துவாரகாக்குல மதுரா. அதுக்கப்புறம் துவாரகாக்கு அங்க போய் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கிறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா குருக்ஷேத்ரால அவங்க அண்ணாவும் தங்கையும் போறச்சே மத்தவங்க எல்லாம் துவாரகால இருந்து இருக்காங்க. அவர் மறுபடியும் பிருந்தாவன் அவங்கள பாக்கச்சே அவரோட பாவம் எப்படி புதுப்பிக்கிறது அப்படின்றத பார்த்தா எல்லாருக்குமே அவர் வந்து பிருந்தாவனை மறக்கவே இல்லைன்றதையும் நமக்கு தெரியுது. அதனால ஜெகநாத் பூரி வந்து துவாரகா அப்படின்ற இடமும், அதாவது கிருஷ்ணா வந்து ஒப்புலன்ஸ்ல தான் இருக்காரு. ஜெகநாத் பூரியிலும் பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்ட் அட்டையர்ல தான் அவரும் இருப்பாரு அப்படின்ற அந்த பேரும் அங்கே இருக்கு. அதனால வந்து அவர் துவாரகாபூரியில இருக்கிற ராஜா வடிவத்துலதான் இருப்பாரு. ஏன்னா அங்க வர்றது வந்து அங்க இருந்துதானே வர்றாரு. சோ அதே இருக்கிறதுனால அவர் வந்து என்ன ஆகுது, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு வந்து பிருந்தாவனைக்கு கூட்டிட்டு போச்சு. அந்த வடிவம் சிம்பிளான வடிவம் இருக்கணும். ஏன்னா ஸ்ரீ சேத்ரா என்ற இடத்துல கூட ஐஸ்வர்ய லீலை தான் ஓடிட்டு இருக்கு. பிருந்தாவனம் உண்டிதான் மாதுரிய லீலை. அதனால ஸ்ரீ சேத்திரில பார்த்தாலும் என்ன ஆகுது, ரதா என்ன சொல்றாரு, இப்ப வந்து இங்க பிருந்தாவனை இருக்கிறவரை மறந்து போயிட்ட மாதிரி, அதாவது நீ மறந்துட்ட அப்படின்ற மாதிரி ஒரு டிராமா இவங்க எக்ஸிபிட் பண்றாங்க. இவர் வந்து என்னன்னா கிருஷ்ணா வந்து பிருந்தாவன் வாக்குகளை மறக்கல, ரைட்? அதனால இந்த ரத யாத்திராலேயே ரொம்ப கிளியரா தெரியுது. அதனால்தான் திரும்ப அவர் பிருந்தாவனுக்கு வர்றாரு. இப்ப வந்து என்ன எதுக்குன்னா மறந்துட்ட அப்படின்ற பாவத்தை அவரு ராதாராணி கோலத்துல இருக்கிறதால அதை அவர் வந்து எக்ஸிபிட் பண்றாரு அப்படின்றத தெரியும். இப்ப வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து பின்னாடி நின்று போயிடுறாரு இல்லையா? அதாவது அவரு அப்போ ஸ்ரீமதி ராதிகாவும் அங்க நீ மறந்துட்ட அப்படின்ற பாவத்தை வந்து நீ என்ன மறந்து விட்டு போயிட்ட அப்படின்றத காட்டுறாங்க. ஆனா ஜெகநாத்தும் நிறுத்துறாரு. அதோட அர்த்தம் என்ன, நான் மறக்கல, உனக்குதான் வெயிட் பண்றேன். இப்ப நம்ம முன்னாடி யாராவது போனாங்கன்னா நம்ம குடுகுடுன்னு போவோம். சில தடவை வந்து நம்ம செப்பல் கிப்பல் போட்டு எந்திரிக்கச்சே அவங்க முன்னாடி போயிட்டு இருப்பாங்க, நம்ம செம்ம கடுப்பாயிடுவோம், நம்ம முன்னாடி போவே மாட்டோம், அப்படியே நிற்போம். பாத்தியா நீ பாட்டுக்கு முன்னாடி போயிட்டு இருக்க, நான் எனக்கு நீ வெயிட்டே பண்ணல அப்படின்னு. அப்போ வந்து அவர் திரும்பி சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பசங்களோ நம்ம புருஷரோ யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, நான் இன்னும் முன்னாடி போல, நான் உனக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன் வா அப்படின்வாங்க. அப்போ குடு குடு குடுன்னு ஓடுவோம்.
அதே பாவத்தை தான் இங்கேயும் காட்டுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பௌதிகத்துல நடக்கிற ஒவ்வொன்றுமே அந்த ஆன்மீகத்துல நடக்கிற ரிஃப்ளெக்ஷன் தான். அங்க அந்த பாவம் இருக்கிறதால தான் நம்ம இதே மாதிரி நம்ம பண்றோம். என்ன பண்ற ஆளுதான் தப்பு. நான் ஜெயந்தி மாதாஜி நாடகத்துல இருக்கிற மாதிரி நம்ம இங்க இருக்கிற எல்லா அவங்களும் கதாபாத்திரங்கள் தான். இதுக்கு அர்த்தம் இது பொய், இது மாயின்னு சொல்ல, இருக்கிற வரைக்கும் நம் செயலை செய்யணும் அப்படின்னு. நாச்சித்தே பிரபுரா ஹைல பாவா அந்தாரா ஹஸ்ததுயி பாவ்கா பாதே கரி உச்சைஸ்வரா. நாச்சிதே பிரபுரா ஹைல பாவாந்தர ஹஸ்ததுலி ஸ்லோக பாடே கரி உச்சைஸ்வர. நடனத்திற்கு நடுவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பாவம் மாறியது. அவர் தமது இரு கரங்களையும் உயர்த்தி பின்வரும் ஸ்லோகங்கள் பலமாக உரைக்க தொடங்கினார். ஹரே கிருஷ்ணா. அவர் அடுத்த ஸ்லோகத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். யா கௌமார ஹரேச ஏவ ஹி வசஸ்த ஏவ சித்ரைஸ்பாஸ்தே கன்மீலிதா மலாதி சுரப்யா பௌதா கதம்பியா நிதலா சா சைவாஸ்மி தாபி தத்ர சுரதி வியாபாரலீலவிதோ தேவாரோதஸ்ய வேதசி தரவு தலே சேத சமுத்கந்ததே. தேவசைத்ர ஷாபாஸ் தேசோன்மீலித மாலதி சுரபய பிரௌಢ கதம்பா நிலா சா சைவாஸ்மி ததாபி தத்ர சூரத வியாபார லீல விதௌ ரேவா ரோதசி வேதசி தருதலே சேத சமுத்கண்டதே. எனது இளமையில் என்னுடைய இதயத்தை திருடிய அதே நபர் தற்போது மீண்டும் என் எஜமானனாக உள்ளார். நிலாவினால் ஒளியூட்டப்பட்ட சைத்திர மாதத்தின் அதே இரவுகள் உள்ளன. மாலதி மலர்களின் அதே நறுமணம் உள்ளது. அதே இளங்காற்று கடம்ப வனத்திலிருந்து வீசுகிறது. நம்முடைய நெருங்கிய உறவில் நானும் அதே காதலியாக உள்ளேன். ஆயினும் எனது மனம் இங்கே மகிழ்ச்சியாக இல்லை. நான் ரேவா நதிக்கரையில் உள்ள வேதசி மரத்தடிக்கு செல்ல ஆவல் கொண்டுள்ளேன். இதுவே எனது விருப்பம். இந்த ஸ்லோகம் பத்யாவிலி 386 என்ற நூலில் காணப்படுது. ஹரே கிருஷ்ணா. வாழ்வோடு. இப்ப வந்து அவங்க பாடுறாங்க ராதாராணி, சின்ன பையன் மனதை கவர்ந்த இவர் மறுபடியும் அதே அவர் தான், அதே மாஸ்டர். ஆனா பிரபு புருஷ உத்தமன். புருஷா அப்படின்னாலே மாஸ்டர் அப்படின்னு, பிரபுவனாலும் மாஸ்டர். அவர் வந்து வர்றாரு. அதே மூன்லைட் அப்படின்னா அதே சந்திர ஒளியில அவர் வந்திருக்காரு, சித்திரையில் வந்திருக்காரு. அதே மாலதி நறுமணம் அவர்கிட்ட இருக்கு, அதே சுவாசம் அவர்கிட்ட இருக்கு. அதே என்ன அந்த மாலதி எங்க வரும்னா கதம்பா ஃபாரஸ்ட் அது வருது. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அதே அவர் தான் இவரு. ஆனாலும் நான் சந்தோஷமா இல்லை. ஏன் அப்படின்னா நான் அந்த இடத்துக்கு எங்க ரேவா, அதாவது யமுனை இதுல இருக்கு இல்லையா, வத்தாசி என்ற அந்த சிட்ல அங்க இருக்கிறதா எனக்கு ஆசை. என்ன சொல்றாருன்னா கிருஷ்ணர் வந்து எந்த விதத்திலயுமே மாறல, மனசாலையும் சரீரத்தாலையும் கொஞ்சம் கூட மாறல. ஆனாலும் அவர் வந்து அங்க வந்தது அவரோட அப்பியரன்ஸ், ரைட்? அவர் வந்து ராஜா கோலத்துல இருக்கிறதாலையும் அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பிருந்தாவனத்துல இருக்கிறவங்க இப்போ கூட அவங்க பிருந்தாவனத்தை விட்டு வர விருப்பவே பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த லெவல் ஆஃப் பாவம் அப்படி இருக்கு அப்படின்ற ஃபீலிங்ல அவங்க சொல்றாங்க, ஐயோ எனக்கு இது வேண்டாம், எனக்கு வந்து ஐம் நாட் கெட்டிங் அந்த சாட்டிஸ்பாக்சன்ன்ற ஃபீலிங்ல அவங்க சொல்றாங்க. ஏய் ஸ்லோக மகாபிரபு பாதே பார பார ஸ்வரூபா வினா ஆர்த்தே கேஹா நா ஜானே இஹாரா. ஏ ஸ்வரூபா ஏ ஸ்லோகம் மகாபிரபு பாதே பார பார ஸ்வரூப வினா அர்த்த கேஹே நா ஜானே இஹாரா. மொழிபெயர்ப்பு. இந்த ஸ்லோகத்தை ஒரு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மீண்டும் மீண்டும் ஓதினார். ஆனால் ஸ்வரூப தாமோதரர் அதன் அர்த்தத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இவர் சொன்னது என்னன்னா, நான் வந்து இது வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மறுபடியும் சொன்னாரு. ஆனா ஸ்வரூப் தாமோதர் யாருக்குமே இது புரியல அப்படின்னு சொல்றாங்க. ஈ ஸ்லோகார்த்த பூர்வே கரி ஆச்சே வியாக்யானா ஸ்லோகேரா பாவ ரதா ராசி சங்கேப ஆக்யானா. ये श्लोकार्थ पूर्वे करियासी व्याख्यान श्लोकर भावार्थ करी संक्षेप आख्यान
நான் இந்த ஸ்லோகத்தை ஏற்கனவே விளக்கியுள்ளேன். தற்போது இதனை சுருக்கமாக எடுத்துரைக்கின்றேன். பொருளுரை. இது தொடர்பாக மத்திய லீலையின் முதல் அத்தியாயத்தில் உள்ள ஸ்லோகங்கள் 53, 77 80 மற்றும் 82 84 ஆகியவற்றை காணவும். மத்திய லீலையில என்னன்னா அவர் வந்து ஆமா இப்ப வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் இந்த ஸ்லோகத்தை. இப்ப மறுபடியும் வந்து நான் வந்து உங்களுக்கு மறுபடியும் விவரிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து அதை பத்தி தான் அவரு சொல்ல போறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். 1 to 2 தானே முடிச்சோம். 2 3 2 4 पूर्वे आचे कुरुक्षेत्रे सभा गोपीगण कृष्णेर दर्शनापाने आनन्दितमना पूर्वे जानैसे गुरुक्षेत्र सभा गोपीगण கிருஷ்ணேராத்திரதரிசன பாஞ்சகானந்த ஆனந்திதமன. முன்னொரு காலத்தில் பிருந்தாவன கோபியர்கள் அனைவரும் புனித சேத்திரமான குருச்சேத்திரத்தில் கிருஷ்ணரை சந்தித்து பேரானந்தம் அடைந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ எல்லா கோபிங்களும் பிருந்தாவன் வந்து அவங்க சூப்பரா சந்தோஷப்படுறாங்க அப்படின்றத சொல்றாங்க. जगन्नाथ देखी प्रभुरा से बाव उतिला से बाबा विषहाना दुया गाओ याइला. जगन्नाथ देखी से बाव उडिला से बाव विष्णा துயரகா ஓயாயிலா. அது போலவே பகவான் ஜகநாதரை பார்த்த பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மனதில் கோபியர்களின் பாவம் எழுச்சி பெற்றது. அந்த பாவத்தில் மூழ்கியபடி அவர் சொரூப தாமோதரிடம் அந்த பல்லவியை பாடும்படி கேட்டுக்கொண்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து என்ன சொல்றாரு, ஜெகநாத் வந்து பார்த்தோன்னே அவர் ரொம்ப ரொம்ப பரவச நிலை, ரைட்? அதனால வந்து அவர் எந்திரிச்ச உடனே அவர் வந்து கம்ப்ளீட்டா எக்ஸ்ட்ரெசில இருந்துட்டு ஸ்வரூப் தாமோதர் வந்து அதாவது அவரை பாட சொல்லிட்டு அந்த பாட்டை அதை பாட சொல்றாரு. ஸோ பேசிக்கலி அதனால ஸ்வரூப் தாமோதருக்கு கிளியர்லி தெரியுது அவர் ராதாராணி கிருஷ்ணரை பார்த்து பாடுற பாவத்தை ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா எந்திரிச்சுட்டாரு அப்படின்னு. ஏன்னா அவர் அதை பார்த்த உடனே அவருக்கு அந்த பரவச நிலை மத்தவங்களுக்கு புரியாம இருக்கலாம், ஆனா ஸ்வரூப் தாமோதருக்கு ரொம்ப கிளியரா புரியுது அப்படின்னு. ஆவசேஷ ராதா கிருஷ்ணா கரே நிவேதனா செய் துமி செய் ஆமி செய் நவ சங்கமா. புஷ்பா மாதாஜி நீங்க கொஞ்சம் இது படிச்சிட்டு கொஞ்சம் மியூட் போட்டுருங்க, உங்களுக்கு குறுக்குறுன்னு சவுண்ட் வரும். अवचेच राधा कृष्णे करे निवेदना சேதுமிச்சே ஆமினே நவசங்கம். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஜெகநாதரிடம் இவ்வாறு பேசினார். நீங்களும் அதே கிருஷ்ணர் தான், நானும் ராதாராணி. நம் வாழ்வின் தொடக்கத்தில் சந்தித்த அதே வழியில் மீண்டும் சந்திக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீகிருஷ்ண சொல்றாரு ஜெகநாத் கிட்ட, நீ அதே கிருஷ்ணா தான், நானும் அதே ராணி தான், நம்ம மறுபடியும் மீட் பண்றோம். எப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி இணைஞ்சோமோ அப்படி மீட் பண்றோம் அப்படின்றாரு. ஃபர்ஸ்ட் எப்படி இணைஞ்சாங்க? குழந்தையா இருக்கு முழிச்சிய பார்க்க மாட்டாங்க. கிருஷ்ணர் போய் தொட்ட உடனே முழிச்சு பாப்பாங்கல்ல. கரெக்ட். சோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்க கண்ணு பிறந்து திறக்கவே மாட்டாங்க. அதனால கிருஷ்ணர் போய் தொட்ட அந்த பாவம் தான் ஃபர்ஸ்ட். சோ என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் டச் இது லேட்டரா நடந்தது இல்ல, ஃபர்ஸ்ட் டச் வந்து அங்க நடந்தது, உடனே வந்து அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. हरे कृष्ण. तातापि आमरमना हरे वृंदावने उद्यकरो अपनाचारणा. तातापि आमरमना हरे वृंदावने उदयकरा ஓ அபனச்சரணா. நாம் இருவரும் அதே நபர்கள் என்ற போதிலும் எனது மனம் இப்போதும் பிருந்தாவன தாமத்தினால் கவரப்பட்டுள்ளது. நீங்கள் உங்களுடைய தாமரை திருவடிகளுடன் மீண்டும் பிருந்தாவனத்தில் தோன்ற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம 2 பேரும் ஒன்னா இருந்தாலும் என்னோட மைண்ட் வந்து ஃபுல்லா பிருந்தாவன் தாமுக்கு அட்ராக்ட் ஆகுது. அதனால வந்து நீ வந்து என் முன்னாடி அப்பியர் ஆகு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சோ அந்த பாவத்தை குறிக்கிறது. சோ நீ வந்து ஒரே ஆளா இருந்தாலும் நான் வந்து அந்த அதாவது பிருந்தாவன் ரூபத்துல இருக்கிற கிருஷ்ணர் தான் அவங்களுக்கு ஓவரால் அட்ராக்ஷன்.
இஹா லோகாரண்ய ஹரி கோடரந்த வாணி தாஹா புஷ்பா ரங்கா பிரங்கா பிகா தாதசுனி. இஹ லோகாரண்ய ஹரி வாசுகி. ईगान् लोकारण्यहति कोटरदत्मनि तागां पुष्पारण्य பிருங்கபிகாநாதசுனி. மொழிபெயர்ப்பு. குருச்சேத்திரத்தில் மக்கள் கூட்டம், யானைகள், குதிரைகள் உள்ளன. மேலும் தேர்களில் சலசலப்பும் உள்ளது. ஆனால் பிருந்தாவனத்தில் மலர் தோட்டங்கள் உள்ளன. தேனீக்களின் முழக்கமும் பறவைகளின் கீச்சொலியும் கேட்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்றாரு, அங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க, யானைகள் குதிரைகள் எல்லாமே அவங்க கூட கூட இருப்பாங்க. அப்ப வந்து பிருந்தாவன்ல பூக்கள் இருக்குல்ல, அவங்க வந்து என்னன்னா அந்த அந்த சப்தம் வரும், அந்த புசு புசு சவுண்டு, சிற்ப அந்த சவுண்டு கேட்கறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல ஏன் குருஷேத்திரத்தை கொண்டு வராங்க மாதாஜி? மல்லிகா மாதாஜி, நீங்க தான் எங்க காணும்னு கேட்டு இருந்தேன் 100 வயசு. சோ குருக்ஷேத்திரம் வந்து எதுக்கு கொண்டு வராங்கன்னா, குருக்ஷேத்திரத்துலதான் வந்து நிறைய பேரு இதெல்லாம் இருப்பாங்க இல்லையா. குருக்ஷேத்திரம் இடம்லதான் பாத்தீங்கன்னா இந்த அந்த பேசிக்லி என்னன்னா பிருந்தாவன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப காமான ஒரு இடம், ரைட். குருக்ஷேத்திரம் தான் வெரி சவுண்ட் இடம், அதாவது மோர் ஆஃப் அ வார் ஃபீல்ட் மாதிரி இருக்கு. நம்மளுக்கு டிஃபரன்ஸ் தெரியணும் இல்லையா. இப்போ இருக்கிற காலத்துல நம்ம சொன்னா புரியும், வில்லேஜ்ல ரொம்ப காமா இருக்கு, இப்போ ரோட்ல பஸ் ட்ரெயின்ல இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி அந்த அந்த காலத்துல அவங்களால எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் குருக்ஷேத்திரம் என்ற வார்ஃபீல்ட் மாதிரி இருக்குன்னு. அப்கோர்ஸ் இந்த க்ஷேத்திரமும் புனிதமானது, ஆனா வார்ஃபீல்ட் மாதிரி இல்ல. ஆனா அப்படி அந்த பாவம் இருக்குன்னு. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்னா இருந்தாலும் பிருந்தாவன் தாம்க்கு ஏன் அட்ராக்ட் ஆறாங்க அப்படின்னா, அங்க வந்து இருக்கிற கிருஷ்ணர் அப்படி, இங்க இருக்கிற மக்கள் அப்படின்னா என்ன சொல்றாங்க, குருஷேத்திரையில் இருக்கிற மக்கள் வந்து முக்கால்வாசி பேர் வந்து பௌதிக ஆசை இருக்கிறவங்க. அங்க யானைகள் இருக்கும். இப்ப சொல்லுவோம்ல, சிட்டில ஒரே பஸ் ட்ரெயின் அந்த பஸ் ட்ரெயின் ரீப்ளேஸ் பண்ணீங்க எலிஃபென்ட் ஹார்சஸ்ன்னு. ஓகே, அதுதான் பாயிண்ட். அண்ட் குருக்ஷேத்திரல இங்க வந்து பூரியில தானே அது நடந்துகிட்டு இருக்கு. பட் அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம்ல, பூரி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப எப்படி ஐ வில் எக்ஸ்பிளைன் டு யூ, திஸ் இஸ் லைக் திஸ். போர் நடந்த இடம் தானே மாதாஜி? புரியுது மாதாஜி, போர் நடந்த இடம் தானே அந்த குருக்ஷேத்திரம். புரியுது மாதாஜி. அதான் போர் நடந்த இடம் மாதாஜி. இப்ப வந்து மல்லிகா மாதாஜி நீங்க வந்து ஒரு இடம் சொல்லுங்களேன். ஓகே, பாலி போகணும்னு கேட்டீங்க, எப்படி இருக்கும் பாலி அப்படின்றச்சே நான் என்ன சொல்றேன், இல்ல மாதாஜி கோயிலனா நம்ம கோயில் மாதிரி இருக்காது, ஒரு பெரிய பார்க் இருக்கு இல்லையா நம்ம ஊர்ல, அந்த பெரிய பார்க் நடுவுல சாமி இருப்பாரு, ரொம்ப ஹியூஜ் மாதாஜி, எல்லாமே ஒன்னொன்னு ஏக்கர் 5 ஏக்கர் 10 ஏக்கர்னு இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ அந்த கோயில் வந்து பார்க்கா இல்ல. இப்போ யாராவது கேக்குறவங்க பாலி வந்தாங்க என்ன சொன்னாங்க, என்ன மாதாஜி நீங்க போய் பார்க்க போய் கம்பேர் பண்றீங்களே பாலி கோயில், அது சொன்னாதான் உங்களுக்கு புரியும், ரைட். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஆமா மாதாஜி கோயில்னா உங்க மைண்ட் ஃபுல்லா கோயில்னா நம்ம வந்து பார்த்தசாரதி கோயில், இஸ்கான் கோயில், இப்படிதான் 2 கேட்டகரி ஆஃப் கோயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா நம்மளுக்கு. அந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குன்ற பாவமே உங்களுக்கு தெரியாதப்போ நான் வந்து அதை வேற எதுக்கோ எக்ஸாம்பிளா கொடுக்கணும். அதே மாதிரி இங்க வந்து குருக்ஷேத்ரா ஏன் வாட் இஸ் த ப்ராப்ளம் வித் ஜெகநாத் யாத்ரா, அந்த அந்த கஷேத்திரத்துல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னா நான் வந்து இல்ல இது சிட்டி லைஃப் வில்லேஜ் லைஃப், அதுவும் புரியல. வாட் யூ மீன் பை சிட்டி லைஃப்னா, சிட்டில இருக்கிறவங்க பௌதிக ஆசை கொண்டவர்கள், லைக் அந்த டைப் ஆஃப் பீப்புள். சிட்டில இருக்கிறவங்க காரு பஸ் ஒரே சப்தம்பா, எனக்கு வில்லேஜ் தான் பிடிச்சிருக்கு. சிட்டியை ரீப்ளேஸ் பண்ணீங்கன்னா குருக்ஷேத்திரத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் ஆன்மீகத்துல இல்லாம, ஐ மீன் சாரி, ரொம்ப கர்ம காண்டா செயல்கள் பண்றவங்க தான். அதனால ராஜாவோட வந்து சண்டை போடுறாங்க, இல்லைன்னா அவங்க பக்தரா உட்காந்துருப்பாங்க கோயில்ல. அதே மாதிரி எலிஃபென்ட் ஹார்ஸ் எல்லாம் அங்க இருக்கு அப்படின்றத அவங்க சொல்றாங்க அப்படின்னு. கிளியரா? கிளியர் மாதாஜி. ரைட். சோ இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கிறேன். வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவே ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய், நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இப்போ பிரம்ம சமிதா நான் சொல்றேன், எல்லாரும் எனக்கு அப்புறம் சொல்லாதீங்க, மியூட்ல ஒரே டைம் சொல்லலாம், புக் எடுத்துக்கோங்க. கிளியரா? ஓகே மாதாஜி. ஒன் செகண்ட் லைவ் ஸ்டாப் பண்றேன், எல்லாரும்